Guys, Rajesh Venugopalan from Mythra 360 channel. I'm in part for the unboxing video as usual. So I think Diwali is super position. There is celebration videos upload putting super and எனக்கும் தீபாவளி சூப்பராக போச்சு. இனி ஒரு நல்ல விஷயம் நான் ரொம்ப ஏன்னா ஸ்கூல் ஃப்ரெண்டு ஒருத்தர் மீட் பண்ண நேற்று. So that was very happy for me. Very nice guy, really talented guy, very interesting. So special Diwali I would say. So guys, video பண்ணலாம் that's it. அப்புறம் மறந்துட்டேன் எப்பவும் சொல்கிறது சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் ஐக்கன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ லெட்ஸ் ஸ்டார்ட் வித் அன்பாக்சிங். Guys, நம்ம நீங்கள் பார்க்க போகிறது ஒரு வாட்ச் தான். I'll show you the product, then I'll tell you about the product. So guys, box content. Referral watch, that's it. Nothing, no warranty, no papers, nothing. This is a no warranty watch, China watch now. So let's unbox it and see. கைஸ் இதுதான் ப்ராடக்ட்டு. ஆக்சுவலாக இது கார்டியரோட க்ளோன் மாடல் கூட கிடையாது. ஏன்னா கார்டியரில் வந்து இந்த மாதிரி டிசைன் இருக்கிற மாடல், அதாவது நியூமரிக்கல்ஸ் இல்லாமல் இந்த மாதிரி ஷேப்பில் கார்டியர் இருக்குது வாட்சஸ் இருக்குது. பட் ஆனால் நியூமரிக்கல்ஸ் இல்லாமல் இந்த மாதிரி உள்ளே வந்து அந்த ஸ்கெலிட்டல் டிசைனில் வந்து கார்டியரில் எந்த மாடல்ஸும் இல்லை. ஸோ கார்டியர் இது ஆக்சுவலாக நல்லா வாட்ச் யூஸ் பண்ணுறவங்க வந்து இது பார்த்தாலே சொல்லிடுவாங்க இது வந்து ஃபேக் வாட்ச்னு. ஏன்னா கார்டியரோட ப்ராடக்ட்ஸ் வந்து they are all priced at lakhs of rupees, 2 lakh, 3 lakhs, 4 lakhs. இதில் வந்து பாஷா டி கார்டியர்னு ஒரு மாடல் இருக்குது, தட் இஸ் 84 lakhs. இங்கே இந்தியாவில் வந்து கபூர் வாஷ் கம்பெனி அப்படிங்கிறவங்க தான் கார்டியரோட dealers. They are the dealers for Cartier watches. Cartier watches வந்து it is more than a watch, it is considered as a piece of jewelry. So the company start பண்ணது அந்த மாதிரி தான் ஜுவல்லரியாக ஸ்டார்ட் பண்ணது. their first watch somewhere around 1907. ஸோ தட்ஸ் டீட்டெயில் அபவுட் கார்டியர்ஸ். கார்டியரோட டீட்டெயில் எடுக்கணும் நீங்கள் விக்கியில் போய் பார்த்தீங்கன்னா யூல் கெட் மோர் டீட்டெயில்ஸ் அபவுட் கார்டியர் பிராண்ட். அண்ட் அவங்க வந்து ஆக்சுவலி தேர் வெரி நைஸ் கம்பெனி. தே ஆர் என்ன சொல்கிறது சென்ச்சுரி ஓல்ட் கம்பெனி, பட் ஸ்டில் தே ஆர் க்ரோயிங் அப். ஃபோர்ப்ஸில் வந்து அவங்க வந்து அவங்களோட ரேங்கிங் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது இயர் ஆன் இயர். அப்புறம் கைஸ் இந்த வாட்சில் பாருங்கள், தெர் ஆர் நத்திங், தெர் ஆர் நோ ஃபீச்சர்ஸ் எக்ஸப்ட் தட் இந்த ஏன்னா இது ஒரு காட்ஸ் வாட்ச், தட்ஸ் இட். பட் இதில் என்னன்னா ஒரே ஒரு இதுனா இந்த இது வந்து அந்த உள்ளே இருக்கிற அந்த இந்த சென்டர் பீஸ் வந்து அந்த ஸ்கெலிட்டல் இது கொடுத்துருக்காங்க. அந்த உள்ளே இருக்கிற அந்த இது வந்து மூவ் ஆகிறது வந்து இதில் தெரியுது உங்களுக்கு பாருங்கள். இந்த ஹார்ட் ஆஃப் த வாட்ச் வந்து ஸ்கெலிட்டல் கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்க கார்டியரில் ஒரிஜினலில் வந்து இந்த மாதிரி ஒரு மாடல் வாட்சில் கூட இந்த மாதிரி இல்லை. அவங்களோட ஸ்கெலிட்டல் வாட்சஸ்லாம் தி காஸ்ட் அரௌண்ட் என்ன சொல்கிறது இல்லை, அதான் சொல்கிறேன் அந்த பாஷா டி கார்டியர்னு ஒரு மாடல் இருக்குது. தட் இஸ் ஸ்கெலிட்டல் வாட்ச் தட் காஸ்ட் அரௌண்ட் 84 lakh rupees இன் இந்தியா. ஸோ அனதர் வாட்ச் வந்து பாஷா டி கார்டியரில் வந்து 2-3 வெரைட்டிஸ் இருக்குது. ஒன்று வந்து 84 lakhs, ஒன்று இன்னொன்று வந்து 23 lakhs. ஸோ பீப்புள் who know about Cartier, they will கார்டியரில் வாட்சஸ் பற்றி தெரிஞ்சவங்களே வந்து சொல்லுவாங்க திஸ் இஸ் அன் ஃபேக் வாட்ச் அப்படின்னு. இந்த ப்ராடக்ட் பற்றி பெருசாக எதுவும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. பேக்கில் அதை பாருங்கள் கார்டியரோட இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து வாட்ச் இங்கே வந்து வாட்ச் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த க்ரௌன் வீல் கொடுத்துருக்காங்க. இது ஆக்சுவலாக ப்ளூ கலர் வந்து இந்த கேமராவில் டிஸ்பிளே ஆகிறது வந்து அந்த லைட்டோட ரிஃப்ளெக்ஷன்ஸ் தான். ஆக்சுவலி டயல் வந்து பிளாக் கலரு. இந்த வாட்ச் கிளாம்ப் பண்ணுறதுக்கு இங்கே இந்த இது கொடுத்துருக்காங்க, இப்படி கிளாம்ப் பண்ணிக்க வேண்டியதான். தட்ஸ் இட் கைஸ். இந்த வாட்ச் பற்றி அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் ஐக்கன் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ until I post my next video, stay healthy and stay happy. Thank you very much guys.